ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செயின் பேர்ட்ஸ் ஃபார்ம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, லவ் பேர்ட்ஸ் வந்து எப்படி வந்து மேட் ஆகும், எப்போ வந்து மேட் ஆகுன்றது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. லவ் பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா எப்போ வந்து இயர்லி மார்னிங் தான் வந்து மேட்டே ஆகும். அதை நம்ம வந்து பார்க்கவே முடியாது. எப்போ வந்து மேட் ஆகுன்றது தெரியவே தெரியாது. மார்னிங் தான், இயர்லி மார்னிங் தான் அது வந்து மேட்டே ஆகும். எப்படி அது மேட் ஆச்சா இல்லையான்ட்டு நிறைய பேர் வந்து டவுட்டில் இருப்பீங்க. லவ் பேர்ட்ஸ் வந்து இயர்லி மார்னிங் தான் அந்த மேட்டே ஆகும். லவ் பேர்ட்ஸ் வந்து எத்தனை டைம் வந்து மேட் ஆகணுன்ற நிறைய பேர் வந்து டவுட் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 செகண்ட்ஸ் வந்து மேட் ஆனாலே போதும். 5 செகண்ட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அது 3 செகண்ட்ஸ் 5 செகண்ட்ஸ் அதுவே போதும். அது வந்து இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு வந்து மேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுக்கு எவ்வளோ நேரம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதனால மேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது நான் வந்து பார்த்தது பார்த்திங்கன்னா 5 மினிட்ஸ் வரைக்கும் வந்து மேட்டை பண்ணுறது நான் வந்து பார்த்துருக்கேன். 3 செகண்ட்ஸ் இந்த 5 செகண்ட்ஸ் வந்து மேட்டான பேர்ட்ஸ் கூட நான் பார்த்துருக்கேன். இந்த பேர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருப்பேன் நான். இது தொடர்ந்து இந்த மேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவ்வளோ வந்து மேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அது பாட்டுன்னு மேட் ஆகிறது நம்ம இது கிடையாது. லவ் பேர்ட்ஸ் வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து அது இருக்கும்போது வந்து அது மேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து அது ஈவினிங் டைமில் கூட இந்த மேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஈவினிங் டைமில் மேட் ஆகும்போது பார்த்தோன்னா கண்டிப்பாக அது வந்து மேட்டே ஆகாது. இந்த பேர் வந்து நான் சொல்லியிருந்தேன், இது அப்டேட் ஆகிருக்கும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், அது எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். நீங்கள் அதுக்கு எவ்வளோ நேரம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவ்வளோ நேரம் வந்து மேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு தான் எக் லே பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஒரு 5 செகண்ட்ஸ் மேட் ஆனாலே போதும் நமக்கு. கண்டிப்பாக வந்து எக் லே வந்து கண்டிப்பாக இருக்கும். மேட் ஆனதில் பார்த்திங்கன்னா ஒரு 15 டேஸில் வந்து எக் லே பண்ணும். ஃபஸ்ட்டு கிளச்சுக்கு பார்த்திங்கன்னா 15 டேஸ் ஆகும். செகண்ட் கிளச்சுக்கு பார்த்திங்கன்னா 10 டேஸ். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு கிளச்சுக்கும் இன்க்ரீஸ் ஆக டேஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிக்கிட்டே வரும். இதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதனால் பண்ணிக்கிட்டே இருக்கும். நான் திரும்ப என்ன சொல்கிறேன்னா, இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கு வந்து எவ்வளோ இருக்கோ அவ்வளோ வந்து மேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.